ஹாய் கைஸ், நீங்கள் எல்லாரும் கேட்டுட்டு இருந்த போலார் பெரட் தாங்க இப்போ சேலுக்கு போடலான்ட்டு இருக்கிறேன். ஓகேவா? என்னன்னா ஒரு 2 பேர் பேரண்ட் இருக்குங்க. ஓகே, நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறது வந்து அந்த பேரண்ட் பொறிச்ச குட்டிங்க தான். நியர்லி ஒரு 200 பீசஸ் இருக்குங்க. அவ்வளோ குட்டி நல்லா கொச்சன்னு போட்டு வச்சுருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட்லேயோ இல்லை டிஸ்கிரிப்ஷன்லையோ என்னோட டீட்டெயில்ஸ் இருக்கும், கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்கும். வேணும்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. கன்ஃபார்ம் ப்ரீடிங் பேர் ஒன்று ஒயிட்டு, ஒரு ஃபீமேல் வந்து ப்ளூ போலார் பேரட்டு. அதேமாரி ப்ளூ போலார் பேரட்டில் மேல் ஃபீமேல் இருக்குது. 2 பேர் இருக்குது. ரெண்டுமே நல்ல ஈல்டு கொடுக்கும். ஓகேவா? உங்களுக்கு வேணும்னா எனக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. 2 பேர் தாங்க இருக்குது. சீக்கிரம் காலியாகிடும். உங்களுக்கு வேணும்னா எனக்கு உடனே ப்ரீ புக்கிங் கூட பண்ணிக்கிங்க, முன்னாடியே புக் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? தமிழ்நாடு முழுக்க டெலிவரி பண்ணி தரேன். குட்டி கிடையாது, வெறும் பேரண்ட் மட்டும். ஓகே, ஒயிட் மேலு, அந்த ப்ளூ கலர் ஃபீமேல். அதே மாதிரி ப்ளூ போலார் பேரட்டில் மேல் ஃபீமேல் இருக்குது. ஓகேவா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.